पाससात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम குருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. அத்தியாயம் 18 மோட்ச சந்நியாசி யோகம், அதாவது துறவத்தின் முழுமை நாம பார்க்க போறோம். பகவான் ரொம்ப அழகாக இந்த அத்தியாயத்தை நமக்கு முடிவுரை கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா. நம்ம எத்தனை ஸ்லோகத்தை நிறுத்தணும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 54 எஸ் 54. ஹரே கிருஷ்ணா படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிக்கிறீங்களா? 54 ஸ்லோகம் 54 எடுத்துட்டீங்களா பிரபு மாதாஜி? பிரம்ம பூத பிரசன்னாத்மா ந சோஷதி ந காங்க்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல நாம பார்க்க போறது என்ன பாத்தீங்கன்னா, எல்லா உயிர்வாழியும் சமம். அந்த அந்த ஆங்கிள் இந்த பதத்துல நம்ம கொடுக்கிறார். இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளும் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் தனது தூய பக்தி தொண்டில் அடைகிறான். இப்ப நம்ம போன ஸ்லோகத்தோட அது கண்டினியூட்டி தான் இது. இதாவது 53 50 நம்ம 50 51 52 53 பார்த்தோம் இல்லைங்களா? அதோட கண்டினியூட்டி தான் இது. அதோட தொடர்ச்சி தான் நம்ம ரொம்ப அழகா என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போல பார்க்கணும். முக்கியமா சொல்ல போனா 84 ஜீவராசியும் பகவானுக்கு ஒண்ணுதான். அது வேற்றுமையே பகவான் பார்க்க போறது கிடையாது. அதே மாதிரி நாமளும் எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போலதான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? நம்ம எப்படி நம்மளுடைய சகோதரர்கள் சகோதரிகளையும் சரி, நம்ம எப்படி கூட பிறந்தவங்களும் நம்ம வேளான்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? கூட பிறந்தவங்க தானே. அது போலதான் எல்லா ஜீவராசிகளுமே ஒண்ணுக்கு ஒண்ணு இல்லைங்களா? இவ்வாறு தெய்வீகமா நிலை பெற்றவன் உடனடியாக அதாவது பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகிறான். அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டியும் விரும்பவும் இல்லையா. அப்போ அந்த பக்தி யோகத்துல அவன் தெளிவா வரும்போது, சுத்த சத்துவத்துல அவன் பண்ணும்போது, அனநீய பக்திய, அதாவது கலங்கமற்ற பக்திய, அந்த 3 வகையுமே சொல்லலாம். அந்த கலங்கமற்ற பக்தியை கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லா ஜீவராசியும் சமநோக்கில் தான் பார்ப்பார். ஏன்னா சுத்த சத்துவம். சத்துவத்துல இருக்கும் போதும் ரசோல இருக்கும்போது தம்மோல இருக்கும்போது அந்த முக்குணங்களை சார்ந்து இருக்கும் போது தான் பாத்தீங்கன்னா அவருடைய செயல் பௌதிகத்துல போகும் இல்லைங்களா? இப்ப இனி பகவான் கொடுக்கறது இந்த 50ல இருந்தே பாத்தீங்கன்னா கண்டினியூட்டியா பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்தை பத்தி தான் சொல்ல போறார். ரொம்ப அழகா ஒரு இதான் கொடுத்து வர்றார். அப்போ என்ன மாதிரி நிலையில நாம் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் மத்தியம அதிகாரியாவது செயல்படணும் இல்லைங்களா? மத்தியம அதிகாரியாவது செயல்படணும். அப்பதான் நம்ம அதுக்கு செயல்படணும்னா இந்த மாதிரி ஆச்சாரிகள், சில பிரபுபாதா, ஆதி சங்கராச்சாரியார், ராமானுஜ ஆச்சாரியார், இப்ப அவங்களுடைய குரு சீட பரம்பரை வரவங்க, சோ அந்த மாதிரி ஆச்சாரிக்கிட்ட நமக்கு சங்கம் வச்சுக்கணும் இல்லைங்களா? எப்பொழுதுமே மகிழ்ச்சியுடன். அந்த சங்கத்துக்கு மூல சாரணம் என்ன? எப்பொழுதுமே மகிழ்ச்சியுடன், ஏக்கமோ ஆசையை இல்லாமல், எல்லா உயிர்களிடம் சமநோக்கோடு, அத்தகைய நிலை அவன் தூய பக்தி தொண்டை அடைகிறான். இதுக்கு பெரிய ஒரு எஃபோர்ட்டே நமக்கு தேவையே இல்லை. இதுக்கு பெரிய ஒரு
பெரிய வேதம் படிக்கணும், சாஸ்திரம் படிக்கணும், சம்பிரதாயத்தை படிக்கணும், இதெல்லாம் அவசியமே இல்லை. சாது சங்கத்துல நாம போய் சேர்ந்துட்டோம்னா அவருங்க அவர் ஆச்சாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை கீழ்படிஞ்சு நம்ம ஆத்ம நிவேதனம் அடைஞ்சு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சாவே போதும். அவங்க கிட்ட சரணாகதி அடைஞ்சாவே போதும். எல்லா விதமான ஞானம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? முக்கியமா அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க சர்வீஸ் பண்ணும்போதெல்லாம் நான் போய் சொல்லுவேன், நம்ம எல்லாம் பார்ப்போம், இவங்கெல்லாம் டீச்சர்ப்பா, இவங்கெல்லாம் டீச்சர், இவங்க இத்தனை வருஷமா சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, டீச்சர் பண்றாங்க, இத்தனை டீச்சர் பண்றாங்க, அது இருந்தாலும் நாங்க கோயிலுக்குள்ள மூலஸ்தானத்துக்குள்ள போக முடியாது, ஆல்டர் ரூமுக்குள்ள போக முடியாது. ஒரு வாட்டி கூட டீச்சர் ஒரு உபதேசம் பண்ணதே கிடையாது. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா பூசாரியா நிக்கிறார், பகவானுக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்காரு உள்ளார உட்காந்துக்கிட்டு. அதுக்கு புத்தி தேவையில்லை, நம்முடைய எந்த ஒரு ஞானமும் தேவையே இல்லை. பகவானுக்கு அடிபணிஞ்சாவே போதும். நம்ம சீல பிரபுபாதாக்கு அடிபணிஞ்சாவே போதும், அடிபணிஞ்சு சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணவே போதும். இவ்வளவு படிச்சுட்டு இருக்கோம், இவ்வளவு உபநேசம் பண்றோம், இவ்வளவு செஞ்சுட்டு இருக்கோம், பண்ணா கூட பகவான் கிட்ட போக முடியுதா பாருங்களா? போக முடியாது. ஆனா பூசாரி பாருங்க, ஆல்ட் ரூம்ல போயிட்டு பகவானுக்கு தொட்டு எல்லாதும் பணிவன் பண்றாரு. நம்மளால போக முடியுமா? அதுக்கு என்ன காரணம்? பகவானுக்கு அதெல்லாம் கிடையாது. அவருடைய நாம அடிபணியணும். பகவானு கிட்ட சில பிரபுபாதா கிட்ட ஆச்சாரி கிட்ட நாம அடிபணியணும் இல்லைங்களா? ரொம்ப ஹாப்பினஸ். பகவானு கிட்ட போய் நின்னாவே போதும், ஆல்டர் ரூம் விட்டு உள்ள போய் நின்னாவே போதும், நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஏன்னா பகவான் கிட்ட இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த தைரியம் வரும் நமக்கு. என்ன மாதிரி சோகமா இருந்தாலும் சரி, அவரை விற்கிறத பார்த்து கையை பிடிச்சி நின்று பார்த்துருந்தாவே போதும், நமக்கு எல்லாமே போயிடும் இல்லைங்களா? எங்கிருந்து வரும்? பகவான் கிட்ட இருந்தா வரும், அந்த எனர்ஜி வரும். அப்போ நம்ம இந்த மாதிரி ஆச்சாரிகள்கிட்ட நாமும் சரணாகதி அடையணும். அந்த பக்குவ நிலை அடைஞ்சாதான் இல்லைங்களா? அப்ப தூய பக்தி தொண்டில் இருப்பவன் ஏற்கனவே பரமபுதா நிலை அடைகிறான், அடைந்து விட்டான். அதாவது பூர்ணத்துடன் ஒருங்கிணைந்த பரமபூதா நிலையில் உள்ளான். ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அந்த யோகத்துல போயிடுறாரு அவர். இல்ல இன்னும் பாருங்க, அடுத்த பதம் பாருங்க, ரொம்ப அழகா 55ல பாருங்க, ரொம்ப வித்தியாசமா சொல்றாரு பாருங்க. வித்தியாசம் என்னுடைய லோகம் எப்படிப்பட்ட லோகம் சொல்றாரு பகவான். என்னுடைய லோகம் வந்து எப்படிப்பட்ட லோகம் சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 55 படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்லோகம் 55. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்ஸாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாரு பாருங்க, பக்தி தொண்டில் மட்டுமே என்னை முழு கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பக்தி தொண்டு தான் சிறந்தது. இது 5வது அத்தியாயத்திலையும் சொல்லிட்டாரு, 3வது அத்தியாயத்திலையும் சொல்லிட்டாரு, 2வது அத்தியாயத்திலையும் சொல்லிட்டார். கர்ம யோகத்துல முதல்ல என்ன சொல்றாரு பாருங்க, விலங்கியல் அனிமல் மிருக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம எல்லாருமே. சாப்பிடுறோம், தூங்குறோம், இனப்பெருக்கம் பண்றோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், இனப்பெருக்கம் பண்றோம். இது கர்மா. அதுக்கு அடுத்து என்ன சொல்றாரு, நிஷ்காம கர்ம யோகத்தையும் சகாம கர்ம யோகத்தையும் அப்புறம் புத்தி யோகத்தையும், அதான் ஞான யோகம், ஞான யோகத்தையும் அஷ்டாங்க யோகத்தையும் அதுக்கப்புறமா தான் பக்தி யோகம் சொல்றோம். அப்போ இந்த 5 நிலையை நீ தாண்டி வர்றதுக்குள்ள டைரக்டா நீ பக்தி யோகத்தை வந்துறேன் அப்படின்ற. அப்போ பக்தி தொண்டு தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். அதுதான் பகவான்கிட்ட முழுமையா நம்ம ஈடுபட முடியும். அதுதான் சுத்த சத்துவம். பகவானுக்கு நீ அறிவாளி, முட்டாளு, எதனா இருந்துட்டு போங்க, பணக்காரன், ஏழை, அதை பத்தி பாகுபாடே கிடையாது. நீ முழுமையா பக்தி கொடுக்குறியா, அதுதான் பாக்குறாரு. இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, 46ல இருந்து இதான் சொல்லிட்டு இருக்காரு இந்த அத்தியாயத்துல. நீ எந்த வர்ணத்திலயும் பிறந்துக்கோ, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ செல்வந்தர் வீட்லயும் படிச்சுக்கோ, பிறந்திருக்கலாம், ஒரு அறிவாளி வீட்லயும் பிறந்திருக்கலாம்,
நடுத்தர வீட்லயும் பிறந்திருக்கலாம், சொந்த பந்தம் இல்லாம பிறந்திருக்கலாம், எப்படி வேணா பிறந்துக்கோ, ஆனா பக்தியை கொடு, உன் கடமையே பகவானுக்கு கொடுன்ற. 45 46 அதான சொல்றாரு இல்லைங்களா? இங்க 55 சொல்றாரு, பக்தி தொண்டு மட்டுமே என்னை முழு கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும்ன்றார். அந்த ஞானத்தை பகவான் கொடுக்கிறார். என்னை முழுமையாக உணர்வு அத்தகைய பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டுக்குள் உன்னால் நுழைய முடியும்ன்றார். இப்ப பாத்தீங்கன்னா கடல்ல உள்ள நீர் உயிர்வாழிகளும் பாருங்க, நிலத்துல உள்ள உயிர்வாழிகளும் பாருங்க, அங்கேயும் பச்சையாங்குது, இங்கேயும் பச்சையாதான் இருக்கு. ஒரு வேற்றுமை ஒண்ணுமே இல்லை. கலர்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு கலர் எல்லாமே இருக்குது. ஆனா உயிர்வாழிகள் ஒண்ணு. இப்ப கடல்ல வாழற உயிரினம் கரைக்கு வர முடியாது, கரையில வாழற உயிரினம் கடல்ல போய் வாழ முடியாது. பச்சை நிற பறவை பச்சை மரத்துக்குள் நுழைதல், கடல் நீர்வாழ் உயிரினங்கள். இதுல என்ன டிஃபரெண்ட் பாருங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா எண்ணில் நுழைகின்றன. அருவாதிகளும் சரி, ஆத்திகனும் சரி, நாத்திகனும் சரி, எல்லாருமே என்னை நினைச்சாங்கன்னா உள்ள வர முடியும். என் திருநாட்டுக்குள் நுழைகிறான் உருவாதிகள், என்னில் நுழைகிறான் அருவாதிகள். இன்னும் விளக்கமா பாருங்களேன், இன்னும் ரொம்ப தெளிவா கொடுக்குறாரு பாருங்க. இந்த இதுல தூய பக்தி யோகமே ஒரே வழி, தூய பக்தியே யோகமே ஒரே வழி. அநேய பக்தி தான் சிறந்தது, பக்தி யோகம் தான் சிறந்தது. எந்த நிலையிலும் மாற்றமே இல்லாதது பக்தி யோகம் தான் இல்லைங்களா? அப்ப பக்தி யோகம் ஒரே வழி என்ன? பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளுதல், அவரது திருநாட்டுக்குள் பிரவேசிக்க முடியும். வேற எந்த யோகமும் செய்ய முடியாது. அது நம்மளுடைய கடமை. என்ன கடமைன்னு பாத்தீங்கன்னா, யாக சக்கரம் பார்த்தோம். எதுல பார்த்தோம்? மூணாவது அத்தியாயத்துல பார்த்தோம். யாக சக்கரம் என்ன சொல்லுவோம்? நம்மளுடைய நமக்கு என்ன செயல் செய்யறோமோ அதுதான் யாக சக்கரம். நம்ம சூத்திரனா செய்யறோமா, பிராமணா செய்யறோமா, சத்திரனா செய்யறோமா, வைசியனா செய்யறோமா, எது செஞ்சாலுமே அது யாக சக்கரம். அந்த யாக சக்கரத்தை கரெக்டா செதறாம நாம செய்யணும் இல்லைங்களா? அப்பதான் எல்லா உயிர்வாழியும் எல்லா 84 லட்சம் உயிர்வாழியுமே நம்ம கரெக்டா அவங்கவுங்க அந்த கடமையை செய்யும் போதுதான் மழை வரும், வெயில் அடிக்கும், எல்லா விதமான காலங்களும் கரெக்டா நடக்கும் இல்லைங்களா? நான் பிராமணன், நான் சத்திரியன், நான் வைசியன், சூத்திரன் அப்படி தனித்தனி இருந்தாங்கன்னா அப்ப அந்த யாக சக்கரம் உடைஞ்சிரும் இல்லைங்களா? அப்போ எல்லாருமே நான் நீ பெரிய பார்க்காம எல்லாருமே ஒண்ணு போல இருந்து பகவானுக்கு பக்தி யோகம் கொடுக்கறது தான் சிறந்தது. அப்ப தூய பக்தரின் வழிகாட்டுதல் கீழ் செய்யப்படும் தூய பக்தி தோன்றினால் மட்டுமே பகவானை கிருஷ்ணரை தெரிந்து கொள்ள முடியும் என்பதை நாம் இப்பொழுது நினைவு கொள்ள வேண்டும். சில பிரபுபாதா, இப்ப நம்ம ஜெயபதக சாமி, நம்ம கோவிலோட பிரசிடென்ட், அதாவது நமக்கு இப்ப நம்ம தீட்சா கொடுக்கிற NND பிரபு, சோ இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய வழிகாட்டுதல நாம இப்ப செயல்பட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவங்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் நம்ம இந்த கீதையை படிச்சுட்டு இருக்கோம், உபநேசம் பண்ணிட்டு இருக்கோம், எல்லா விதமான செயல் பண்ணிட்டு இருக்கோம். சோ இவங்கெல்லாம் முற்றும், அதாவது தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள், இவங்கெல்லாம். சரி, 56 அப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கட்டுமா குருஜி? நான் படிக்கட்டுமா குருஜி? மாதாஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மத்வ்யபாஸ்ரயஹ மத் பிரசாதாத் தவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அங்கிருந்து கேக்குறீங்களா? ஆமா குருஜி, ஆமா குருஜி. எப்படி இது கிளைமேட்லாம் அங்க? ஹரே கிருஷ்ணா. மழை கொட்டுது. ஹரே கிருஷ்ணா. மழை போட்டிட்டு இருக்கு, ஒரே குளிரு. அவங்க இந்தியா வந்திருக்காங்க, எங்க பொண்ணெல்லாம் அங்க. இங்க இருந்து அவங்க இந்தியா போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன் இங்க. நாய் தான் தவணை. பகவான் இருக்கார், கிருஷ்ணர் இருக்கார். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான்.
இல்லைங்களா? பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நமக்கு என்ன கவலை இல்லைங்களா? அவர்கிட்ட அடையணும். அவர் எப்படி அடைய முடியும்? நேத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். என்ன பிரபுஜி நீங்க பகவானை நாம செய்யற செயல்னால தான் நாம முத்தி கிடைக்கும். அதே மாதிரி பகவான் நினைச்சா கூட புத்தி கிடைக்காது அப்படிலாம் சொல்லிட்டு இன்னைக்கு இந்த மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லாதீங்க, நினைக்காதீங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நேற்று சொன்ன விதம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த ஒரு அது உள்ள இருந்திருக்கும், மனசுல இருந்திருக்கும். ஏன்னா நம்முடைய செயல் இது நல்லா உள்வாங்கினீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பகவான் எல்லா இடத்துலயும் அதான் சொல்றார். என்ன நினைக்காத, என்ன நினைக்கவே நினைக்க வேண்டாம். நீ சாஸ்திரத்துல ஃபாலோ பண்ணு, வேதத்தை ஃபாலோ பண்ணு. உன்னுடைய கடமை நீ சரிவர பண்ணாவே போதும். இந்த கலிகாலத்துக்கு அதுதான் சிறந்தது. உன்னுடைய கடமையே யாருக்குமே எந்த தொல்லை இல்லாமல், உரிமை உணர்வு இல்லாம உன் கடமையும் உன் தர்மத்தை நீ பண்ணாவே போதும், நான் உன் கூட இருப்பேன். ரொம்ப சிம்பிளா சொல்றார் பகவான். அதுக்காக நீ என்ன ரொம்ப சிரமப்படுத்த வேண்டாம். நீ என்ன கிட்ட ரொம்ப சிரமப்பட்டு நீ வர வேண்டாம், நீ வர இதுவும் பண்ண வேண்டாம். உன்னுடைய கடமை நீ சரிவர பண்ணாவே போதும், உனக்கு முக்தி தான். இல்லைங்களா? அதுதான் சொல்ற, எல்லா விதமான செயலில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பில் கீழ் கருணையில் நித்தியமான அழிவற்றை இடத்தை அடைகிறான். ஏன்னா இப்ப நம்ம அகண்ட பாரத தேசத்துல மாத்திரம் இல்ல, உலகத்துல எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கை அதிகமா வந்துடுச்சு. கடவுள் பேரை சொல்லி நிறைய பேர் மூட நம்பிக்கை கொண்டு வராங்க. இப்ப நம்ம கோவில்லாம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன், குட்டி குட்டியா வழக்கு ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. என்னமோ செய்வாங்க, கச்சாமுச்சான்னு செய்யறாங்க. எங்க பார்த்தாலும் செவத்துல கிறுக்கி வைக்கிறது, இதெல்லாம் மூட நம்பிக்கை. இதனால நம்ம நம்மளுடைய அதுல இருந்து நம்ம அப்படியே பெருசு பெருசா போயிருக்கோம். இப்ப நான் ஒரு பெருமாள் கோயில் போயிருந்தேன், அதாவது வீரராக கோயில், திருவள்ளூர் கோயிலுக்கு போயிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தோம் ஊர்ல இருந்து. வந்த உடனே சரி போலாமே சொல்லிட்டு வெள்ளம் கரைக்கணும்னு சொல்லிட்டு தந்தையார் பாட்டனார் பண்ணுமே சொல்லிட்டு கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போனா அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா தாயார் கனகவல்லி தாயாருக்கு நம்ம மஞ்சள் கொடுப்பாங்க இல்லையா, திருமஞ்சள் கொடுப்பாங்க. எங்க பார்த்தாலும் செவுத்துல தடவி வச்சுக்கிறாங்க. கையை தொட்டா ஃபுல்லா மஞ்சளா இருக்கு. கோபுரம் ஃபுல்லா அந்த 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 கோவில் கட்டி பல ஆயிரம் வருஷங்கள் ஆகுது. அவ்வளவு பெரிய கோவில், அவ்வளவு பழைய காலத்து கோவில்ல நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, கொடுக்குற அந்த திருமஞ்சத்தை என்ன பண்றாங்க, கொஞ்சம் எடுத்துக்கிட்டு செவுத்துல தடவி விட்டு வந்துடுறாங்க. அங்கங்க தடவி வச்சிடுறாங்க. அப்படியே பங்கர் மாதிரி அப்படி அப்படியே அந்த இடத்துல அதெல்லாம் இதாயிடுது. அதோட இன்னொன்னு தெரியுங்களா, அங்க போன உடனே அந்த சைட்ல போனோம்னா ஆண்டாள் கொடுப்பாங்க இல்லையா, குங்குமம் கொடுப்பாங்க. அந்த குங்குமத்தை பாத்தீங்கன்னா அங்கங்க கொட்டி கீழெல்லாம் கொட்டி எல்லாத்தையும் செவுத்தெல்லாம் மூடி வச்சுக்கிறாங்க. இங்க வீரராக கோயிலுக்கு பாருங்களேன், அந்த ஆண்டாள் தாயை தரிசிச்சுட்டு கீழே வந்தோன்னு வச்சுக்கலாம், விருட்சக மரம் இருக்கு. நம்ம ராமானுஜர் விக்கிரகம் பக்கத்துல ஒரு விருட்சக மரம் இருக்கு, அந்த காலத்து மரம். அதுக்கு முன்னாடி உப்பு மண்டலம், உப்புலாம் கொட்டி இது பண்ணுவாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதாவது பலிப்பீடம் சொல்றோம், நம்ம 8 இடம் பலிப்பீடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பலிப்பீடம் பக்கத்துல தீபம் ஏத்துறாங்க. எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, ஆச்சாரிகள்லாம் சொல்லி பார்த்தாங்க, கேட்கவே மாட்டேன்றாங்க. எல்லாருமே அங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டேபிள் ஒண்ணு போட்டுட்டு அங்க குட்டி குட்டியா வழக்கு ஏத்துறாங்க. அது எந்த திசைன்னு தெரியல. கேட்டா எங்க மாமியார் சொல்றாங்க, இப்படி திசை ஏத்துப்பா, எந்த திசை, கிழக்கு பக்கம் பார்த்து ஏத்து, கிழக்கு பக்கம் பார்த்து ஏத்து அப்படின்றாங்க. ஏங்க பகவான் கிழக்குன்னு பார்த்து மேற்க பார்த்துட்டு இருக்காரு. வழக்குக்கு கிழக்கு மேற்கு எல்லாம் கிடையாது. ஜோதி எல்லா இடத்தும் நிற்கும். நான் கிழக்கு பக்கம் தான் நிற்கும் ஒளிகளை. நம்ம கிழக்கு பக்கம் முன்ன போய் வச்சா கூட சரி, ஜோதி என்ன பண்ணும், வெளிச்சம் எல்லா இடத்துலயும் கிடைக்கும். விளக்கு கூட கிழக்கு மேற்கு பாக்குறாங்க. சோ அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை போயிடுச்சு. அப்ப நம்ம என்ன பண்றோம்னு வச்சுக்கலாம், எது சொன்னாலும் பகவான் மேல படிய போட்டுரு, எது சொன்னாலுமே பகவான் மேல படிய போட்டுரு. ஏன்னா பகவான் பாத்துக்கிறார். ஆனா செய்யற செயல்லாம் பாருங்க, பௌதியத்திலயும் இருப்பாங்க, ஆன்மீகத்திலையும் போவாங்க. இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அழகா சொல்றாரு இந்த இடத்துல. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பில் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். இந்த பதம் என்ன சொல்லுதுன்னா, முன்னாடி 55வது பதத்துல
ஒரு ஆச்சாரி கிட்ட சரணாகதி அடைஞ்சி அந்த தன்மையில போன பிறகு இந்த மாதிரி செயல் ஈடுபட்டு இருந்தாலும் அந்த தன்மையில ஈடுபட்டு இருந்தாலும் எனது பாதுகாப்பில் கீழ் வருகிறான்ற. ஹரே கிருஷ்ணா. இன்னும் விளக்கமா பார்க்கலாம். இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, எனது பாதுகாப்பில் கீழ். அதாவது பாத்தீங்கன்னா, நான் எனது பக்தன் எல்லாவித விளைவிலிருந்து பாதுகாக்கிறேன். எப்படி? எல்லாவித பாலுக்கு ஈடுபட்டு இருந்தாலும், அதாவது சதா சர்வகாலமும் 24 மணி நேரமும் பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டு ஈடுபட்டு உள்ளான். இது முடியுமா நம்மளால? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். நான் வாதத்துக்காக சொல்ல வரல, இது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அது முடியாது ஆனா குருஜி. முடியும், ஆனாலும் முடியும், முடியும். இப்ப எதை நினைச்சாலுமே சரி, எதை நினைச்சாலுமே நம்ம ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை நினைச்சு நம்ம செஞ்சாவே போதும். இல்லைங்களா? எதை நினைச்சு செஞ்சாலுமே சரி, ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை நினைச்சு செஞ்சாவே போதும். எப்பொழுதும் எனது பாதுகாப்பில் கீழ். பாதுகாப்பு என்பது பரமபுருஷ பகவான் அல்லது அவரது பிரதிநிதி வழிகாட்டலின் கீழ் செயல்படுவதும் கிடைக்கக்கூடியது. அவருடைய வழிகாட்டல் யாரு? தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள். தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்களால அவங்க வழிகாட்டல் பிரகாரம் நாம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா நமக்கு முக்தி. அப்ப கிருஷ்ணத்தை அடைகிறார்கள். மாறா நித்தியமான அழிவற்ற மற்றும் முழு ஞானமுள்ள உன்னத இடம் அது. இந்த இடத்துல சொல்றாரு பாருங்க, மாறாத நித்தியமான அழிவற்ற மற்றும் முழு ஞானமுள்ள உன்னதமான இடம் அது. இது பகவானுடைய வைகுந்தம். இல்லைங்களா? அப்ப தூய பக்தனின் காலத்தில் எல்லை கிடையாது. காலத்தில் எல்லை கிடையாது. அவன் சர்வகாலமும் 24 மணி நேரமும் 100% பரமபுருஷ பகவானின் வழிகாட்டுதல் கீழ் செயல்பட்டுள்ளான். உட்கார்ந்தாலும் நின்னாலும் எழுந்தாலும் படுத்தாலும் ஓடினாலும் என்ன செஞ்சாலும் எதையெல்லாம் படைக்கிறோமோ எதையெல்லாம் உருவாக்குறோமோ எதையெல்லாம் தானம் கொடுக்குறோமோ எல்லாமே ஹரிபக்தி தான். ஹரிபக்தியோடு இருக்கணும். இல்லைங்களா? இது 9ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் சொல்லுகிறார், உன்னத ஞானம். எதை செய்தாலும் எதை படைத்தாலும் எதை வச்சாலும் எதையே நினைச்சு செய்யும். ரொம்ப அழகா சொல்றாரு. 9ஆம் அத்தியாயத்துல விரிவா நம்ம கொடுக்குறாரு. இல்லைங்களா? ஒண்ணும் வேண்டாம், ஒரு கொட்டாங்குச்சி இல்ல ஒரு பிளாஸ்டிக் தொன்ன மாதிரி எதையாவது ஒண்ணு இருந்தா போதும், அந்த தண்ணியை ஊத்தி துளசி இலை வச்சாவே போதும்டான்ற. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 57வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சேதசா சர்வ கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பரஹ புத்தி யோகம் உபாஸ்ரித்ய மச்சித்த சததம் பவ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா செயல்களையும் என்னையே சார்ந்து எனது பாதுகாப்பின் கீழ் எப்போதும் செயல்படுவாயாக. இதற்கு பக்தி தோன்றின் எல்லை பற்றிய உணர்வில் அழிந்துவிடும். பக்தி தொண்டு சிறந்தது, அதே மாதிரி பகவானை சார்ந்து இருக்கணும்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு இன்னொரு விளக்கம் பார்ப்போம். ஏன்னா 54, 53, 55, 56, 55 வரைக்கும் வச்சுங்க. என்ன சொல்றாரு? சமநோக்குல பார்க்கணும்ன்றாரு. எல்லா ஜீவராசியும் சமநோக்குல பார்க்கணும்ன்றாரு. இப்ப மனைவியா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும், பிள்ளைகளா இருந்தாலும், யாரா இருந்தாலுமே சரி, அவங்கள அந்த ஸ்தானத்துல இருந்து பார்க்கும்போது இவங்களுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், இவங்களுக்கும் தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கு, தனிப்பட்ட வாழ்வியல் இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தாவே போதும். அவங்களுக்குள்ளேயே பரமாத்மா இருக்குன்னு அவங்களும் அப்ப நீங்க பகவானே நினைச்சாவே போதும். இல்லைங்களா? அப்ப அது சார்ந்து இருந்துருவோம் நம்ம. சிம்பிளா அதுதான். யாரா இருந்தாலுமே சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும், பிள்ளைகளா இருந்தாலும், சமுதாயத்துல யாரா இருந்தாலும் சரி, அவங்கள பகவானா நினைச்சாவே போதும். அப்ப நம்ம வேற்றுமையே பார்க்க மாட்டோம். இல்லைங்களா? அதுதான் சொல்ற, எல்லா செயலையும் என்னை சார்ந்து, சிம்பிளா சொல்ற, என்னை சார்ந்து எனது பாதுகாப்பில் கீழ் எப்பொழுதும் என்னை அதாவது செயல்படுவாயாக. இதற்கு பக்தி தொண்டில் என்னை பற்றி உணர்வில் அழிந்து விடுன்றார். இன்னும் விளக்கமா பாருங்க. பக்தர் அதாவது பக்தரை சார்ந்திருக்கும் மனநிலை, பக்தனின் சார்ந்திருக்கும் மனநிலை, எல்லா செயல்களையும் என்னை சார்ந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் ஆணையை பின்பற்றி பகவானுடைய உணர்வோட ஹரிபக்தியோட ஹரிநாமத்தை சொல்லியிருந்தாவே போதும். இப்ப நேரத்தோட ஒன்று சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு மாதாஜி அந்த
எனது ஏகாதேசி அன்னைக்கு இந்த 700 ஸ்லோகமும் கணக்கே அடக்காம சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பாட்டு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த 700 ஸ்லோகமும் பாத்தீங்கன்னா அவங்க கணக்கு இல்லாம ஒரு சின்ன புக் வச்சுட்டு அழகா சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப சொல்ல என்ன ஆகும் பாருங்களேன். அப்ப சிந்தனை எங்கேயுமே போகாது, இந்த புத்தி எங்கேயுமே போகாது, பகவான்கிட்டயே போயிட்டு இருக்கும். அது என்ன 15 நாளைக்கு ஒரு வாட்டி செய்ய தப்பு இல்லை அப்படின்றாங்க. ஒரு மாதாஜி பாத்தீங்கன்னா அந்த ஒரு நாள்ல 140 ரவுண்டு பண்றாங்க ஒரு நாள்ல. ஏன்னா அவங்களுக்கு வேலை இல்லை, வீட்டுலதான் இருக்கிறாங்க, அதனால செய்யறாங்க. செய்ய முடியும், செய்ய முடியும். அந்த ஒரு நாள் மட்டும் அவங்க கணக்கு இல்லாம செய்யறாங்க. 140 ரவுண்டு, 160 ரவுண்டு, அந்த மாதிரி ஏதோ இவங்க இஷ்டத்துக்கு ஏதோ பண்றாங்க. அதான் பண்ணணும் அவசியம் இல்லை. அது அந்த மாதிரி கவுண்டிங் பண்ண வேண்டாம். யாரா இருந்தாலுமே சரி, வீட்டுல இருந்துகிட்டு ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் கவுண்டிங் இல்லாம 16 ரவுண்டு முடிச்ச பிறகு நீங்க பாட்டுன்னு எப்பெல்லாம் டைம் கிடைக்குது சொன்னாவே போதும். குறிப்பா 16 ரவுண்டு நம்ம சீல பிரபுபாதா நம்ம ஆச்சாரிக்கு சொன்னது. 16 ரவுண்டு நீங்க பண்ணா நல்லது, ஒரு நாளைக்கு பண்ணா ரொம்ப நல்லா இருக்குன்ற. அது ஏகாதசியில சில பேர் என்ன பண்ணுவாங்க, கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க, பகவான் நாமம் சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க, எனக்கு பசி கிடைக்காது, நீர் அருந்த மாட்டேன், நான் பாட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன், பொறுமையா நிதானமா சொல்லிட்டு இருக்கேன் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். இல்லைங்களா? நான் இந்த கடமையை செய்ய கிருஷ்ணனால் நியமிக்கப்பட்டுள்ளேன். என்ன நியமிக்கப்பட்டார்? என்னை நினைத்து கொண்டு செயல்படும் போது ஒருவன் இயல்பாக கிருஷ்ணரை நினைக்கிறான். இது பக்குவமான நிலை, இது பக்குவமான நிலை இல்லைங்களா? பகவான் உணர்வை நாம செயல்படுத்த முடியும். இதுதான் என்னுடைய கடமை, இதுதான் என்னுடைய தர்மம். 58 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கட்டுமா குருஜி? பிரபுஜி எனக்கு ஒரு பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, முழு அறிவுடனும் ஆனந்தத்துடனும் கிருஷ்ண உணர்வில் ஆற்றப்படும் பக்தி தொண்டே புத்தி யோகம். இது அப்படி சொல்லலாமா பிரபுஜி? சொல்லலாம் மாதாஜி. அதுதான் நான் ஹின்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் பிரபுஜி, ஹின்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். நன்றி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 58 படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா. மச்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத்ரி தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரான் நஸ்ரோஷ்யசி வினங்ஷசி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது சாபம் ஓடுற மாதிரி இது பாத்தீங்களா? சாபம் ஓடுற மாதிரி இது. என்ன சொல்றாரு பாருங்க, நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம், இல்லைங்களா, பகவானுடைய கருணை மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய் என்றார். அதுக்கு எகெயின்ஸ்டா என்னன்னா ஆப்போசிட். அப்படிதான், எப்படி சிசுபாலன் மாதிரிதான், சிசுபாலன் மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கை போயிடும். சிசுபாலனாவது பாத்தீங்கன்னா அது அவனுடைய கர்மா, அந்த மாதிரி வரம் வாங்கி வந்திருக்கான். பகவான் கையால அவரு சாகணும்னு ஒரு வரம் வாங்கி வந்திருக்காரு. அதனால பகவான் கையில இறந்து போறார். கரெக்டா எங்க போறார்? வைகுந்தம் போறார். சொர்க்கம் கூட போல, டைரக்டா வைகுந்தம் போறார். பகவானை பத்தி திட்டி கடைசியில எங்க போறார்? வைகுந்தம் தான் போறார். அதுதான் ஒரு இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நாத்திகவாதிகள் எல்லாமே அறிவாளின்றார் பகவான். ஏன் சொல்றேன்னா, நாத்திகவாதிகள் பாத்தீங்கன்னா எனி டைம் வந்து பகவானை தான் திட்டின்னு இருப்பாங்க, பகவான் இல்ல பகவான் இல்லைன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா பகவான் நினைச்சுன்னு தான் இருக்கிறாங்க. ஆத்திகம் பேசுறவன் 24 மணி நேரம் பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கிறான், ஆத்திகம் பேசுறேன். ஆனா அந்த இடப்பட்டது இருக்கான் பாருங்க, கர்மா கருமி இருக்கான் பாருங்க, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருப்பாங்க. ஆனா உண்மை அதுதான். ஆனா உண்மையான துறவும் அவங்கதான்றாரு பகவான். இதே பகவத்கீதையிலே சொல்றாரு. அதுல முதிர்ச்சி அடையவங்க பக்தியில வந்துடுறாங்க, முதிர்ச்சி அடையாதவங்க அப்படியே என்ன பண்றாங்க, திரும்ப சம்சார கடல்ல போய் மாட்டிக்கிறாங்க. கர்மி தான் நிறைய பிரச்சனைகளை மாட்டுவாங்க, கர்மிகள் தான் நிறைய பிரச்சனைகளை மாட்டுவாங்க. ஏன்னா அவங்கதான் நடுத்தர மக்கள், இல்லைங்களா? அதுதான் இங்க பகவான் சொல்றாரு. ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். யாருன்னா நாம தான், குடும்பஸ்தனம் இருக்கவங்க தான் ரொம்ப உஷாரா இருக்கணும். சில பேர் பேரப்பிள்ளை மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க, சில பேர் வந்து மகன் மேல பாசமா இருப்பாங்க, சில பேர் சமுதாயத்து மேல பாசமா இருப்பாங்க. இதெல்லாம் இருக்கணும்னு சொல்ல, நான் இல்லைன்னு சொல்லல, இருக்கணும். பற்றற்ற தன்மையா இருக்கணும். ஒரு லிமிட்டேஷன் தான், லிமிட் மேல போக கூடாது. போகணும்னா நாம அடுத்த நிலை நாம போக முடியாது, அடுத்த நிலை. ஆனா அவங்களும் நமக்கு அவசியம், தேவை.
அவங்கள அரவணைக்கணும். அரவணைக்காம இருக்கக்கூடாது, அரவணைக்கணும். பற்றற்ற தன்மை தான் இருக்கணும். அதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உபநேசங்களை படிக்கணும். அப்பதான் நமக்கு புரியும் அது. இப்ப இந்த ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சிருப்போம் இல்லைங்களா? இருந்தாலும் பாத்தீங்கன்னா பகவத்கீதை படிச்சு முடிச்சுட்டோம், வீட்டுல போன உடனே பேரன் வருவான், பாட்டி தாத்தா எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு. உடனே என்ன பண்ணுவோம், அவருக்கு சாப்பாடு எல்லாம் ஊட்டுவோம், கொஞ்சுவோம், எல்லாம் செய்வோம். அது செஞ்சுதான் ஆகணும். அவனை தூங்க வைக்கிறதுக்கு நம்ம கண்ணு முடிச்சாலும் பரவாயில்ல, அப்போ பேரனை தூங்க வைக்கணும், பேத்தியை தூங்க வைக்கணும், மகனை தூங்க வைக்கணும். இப்படி நாம அது மேல பற்று இருப்போம். இது சமுதாயத்தோட அது ஒண்ணும் செய்ய முடியாது. இருந்தாலும் நாம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நாம ஒரு குடும்பஸ்தனா இருக்கவங்க தான், இந்த சமுதாயத்தை சார்ந்து இருக்கவங்க தான் கருமிகள். அவங்கதான் ஜாக்கிரதையா இருக்கணும். அதுதான் பகவான் அடிக்கடி சொல்றதே இது. பற்றற்ற தன்மையா செயல்படுங்க, பற்றற்ற தன்மையா செயல்படுங்க அப்படின்றது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, அதோட விளக்கம் பாருங்க. பகவான் கிருஷ்ணர் உணர்வில் செயல்படுகிற பலன், பகவான் கிருஷ்ணர் உணர்வின்றி செயல்படாவிட்டால், அதாவது உணர்வின்றி செயல்பட்டால், பகவான் கருணையின் மூலம் எல்லா தடங்களையும் ஒருவன் கடக்கலாம். அதே பொய் அகங்காரத்துடன் செயல்பட்ட ஒருவன் அழிந்து விடுவான். இப்ப மாதா சொன்னாங்களே அகங்காரம் 2 இருக்கு. ஆன்மீக அகங்காரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம்னா பகவானுக்கு தொண்டு செய்யணும். இன்னைக்கு 16 ரவுண்டு சில பிரபுபாதா நம்ம ஆச்சாரி சொன்னார், செஞ்சே ஆகணும். இன்னைக்கு பகவானுக்கு நான் நெய்வேத்தியம் பண்ணணும். இன்னைக்கு ஏன் நெய்வேத்தியம் பண்ண முடியல, கொஞ்சம் டைம் ஆகி போச்சு, இனி பண்ணக்கூடாது, இனிமேல் நம்ம அந்த தப்பை பண்ணக்கூடாது, இனி அந்த அகங்காரம் வேணும் இல்லைங்களா? பொய் அகங்காரம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த பகவானோட உணர்வே இருக்காது, பௌதிகவாதியை தான் இருப்பாங்க. அப்ப பகவத்கீதை அறிந்து கொண்ட பிறகும் அறிவுரைகளை புறக்கணித்தல். சில பேர், நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் நிறைய பேர் காட்டுவேன், காட்ட முடியும். ஏன்னா நீ நிறைய பேர் ஏன்னா மாட்டிக்கிறாங்க பகவத்கீதையை. இப்போ நம்ம கிளாஸ்லயே பாருங்களேன், குறைஞ்சது நம்ம ஆரம்பத்துல எத்தனை பேர் ஜாயின் பண்ணோம் பாருங்க, 180 200 பேருக்கு மேல ஜாயின் பண்ணோம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ற லெவல் 1ல இருக்கும்போது. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம இருக்கும் பாருங்களேன். ஏன்னா நம்ம எல்லாமே அந்த இதுல மாட்டின்னு இருக்கோம், சமுதாயத்துல மாட்டின்னு இருக்கோம், குடும்பத்துல மாட்டின்னு இருக்கோம், அதுக்காக ஓடின்னு இருக்கோம். ஆனா பகவான் விடமாட்டார். நீங்க பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சாவே கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல அஜிமலான மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு புத்தி கொடுப்பார், அந்த ஞானத்தை கொடுப்பார் பகவான். கண்டிப்பா ஞானத்தை கொடுப்பார் இல்லைங்களா? அப்ப பகவத்கீதை அறிந்து கொண்ட பிறகும் அறிவுரைகளை புறக்கணித்தல். அப்ப நாம் எந்த பௌதிக உலகில் நாம பிறமையில் தொலைந்து போய்விடுவோம். பகவத்கீதையை புல் வாங்கிட்ட பிறகு மேக்சிமம் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் இந்த வாழ்நாள்லயாவது குறைஞ்சபட்சமாக நம்ம பக்தியில நம்ம பகவானுக்கு தொண்டு செய்யணும். ஆனா அடுத்த பிறவி கண்டிப்பா கிடைக்கும், அதுக்கு அடுத்த பிறவி கண்டிப்பா கிடைக்கும். பகவான் மேல நம்பிக்கையோடு நம்ம செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. முழுமுழு கடவுளை ஆணையை தயக்கமின்றி நிறைவேற்றுங்கள். அது ஒருவர் எப்பொழுதுமே எல்லா சூழ்நிலையும் பாதுகாப்பு வைக்கும். பகவானுடைய ஆணையை என்ன? நம்மளுடைய பகவானுக்கு தொண்டு செய்யறதுதான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் 59வது ஸ்லோகம் மாதாஜி. இனி வர ஸ்லோகம்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யத் அஹங்காரம் ஆஸ்ரித்ய நயோத்ஸ்ய இதி மன்யசே மித்தேஷ வியவசாயஸ்தே விக்ருதிஸ்த்வாம் நியோக்ஷ்யசி யதி. நீ எனது வழிகாட்டுதலின்படி போரிட வேண்டும், இல்லையேல் தவறாக வழி நடத்தப்படுவாய். உனது இயற்கையின்படி நீ போரில் ஈடுபட வேண்டியவனே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. ஏன்னா இங்க சொல்ல வருது 59ல இப்படி சொல்றாரு, பகவான் இப்போ முடிவுரை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ ஏன்னா அர்ஜுனனுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இப்ப நம்ம அப்படித்தானே, டீச்சர் பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுத்துன்னு இருப்பார் பசங்கிட்ட. ஒரு 40 ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. ஏன்னா புஷ்ப மாதாஜி எல்லாம் இது இப்ப படிக்கிற மாதாஜி எல்லாமே டீச்சரா இருந்தவங்க தான், எல்லாருமே நிறைய பேர் டீச்சரா இருந்தவங்க தான். அப்போ ஒரு 40 பசங்க குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா, எக்ஸாம் வரப்போதுரா, எல்லாரும் உஷாரா இருங்கடா, படிங்கடான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டெஸ்ட்டுக்கு முன்னாடி அந்த டெஸ்ட் வைப்பாங்க, இந்த டெஸ்ட் வைப்பாங்க, இந்த எக்ஸாம் வருது அந்த எக்ஸாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி பகவான் இந்த இடத்துல அர்ஜுனுக்கு சொல்றார், ஏய்
700 ஸ்லோகம்டா. நான் அவரு முடிவு பண்ணிட்டாரு, 700 ஸ்லோகத்தை முடிவு பண்ணிட்டாரு. இப்ப எவ்வளவு இருக்குது? 78 ஸ்லோகம் மொத்தம். கடைசி அத்தியாயம் 18 அத்தியாயம் 70 ஸ்லோகம். இப்ப ஆல்மோஸ்ட் எவ்வளவு 59 வந்துட்டார், 60 வந்துட்டார். இன்னும் 18 தான் இருக்கு, இன்னும் 19 ஸ்லோகம் தான் இருக்கு, முடிக்கணும். அவனை என்ன பண்ணணும்? போரிட செய்யணும். அதுக்கு என்ன சொல்றாரு பாருங்க, நீ எனது வழிகாட்டுதலின்படி போரிட வேண்டும். அப்ப என்ன சொன்னார் பகவான்? கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ராஜயோகம், 6 விதமான தத்துவங்கள், 108 உபநேசங்கள், பகவானுடைய லீலை, அவருடைய வைபவம் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டார் அர்ஜுனனுக்கு. என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாம் சொல்லி கொடுத்துட்டார் இல்லைங்களா? அப்ப என்ன சொல்றாரு? எனது வழிகாட்டின் பின் போரிட வேண்டும்ன்றார். இல்லை என்றால் தவறாக வழிநடத்தப்படுவாய், உமது இலக்கியின்படி நீ போரிட வேண்டியவனே அப்படின்றார். அது என்ன சொல்றாரு பாருங்க, 63 தான் சொல்ல போறார். இப்ப அதுக்கு அந்த விளக்கம் கொடுத்துக்கிட்டே வர்றார் அர்ஜுனனுக்கு. இந்த கல்லூரி மங்க அப்பட சொல்ல மாட்டான், நான் எழுந்து போர் பண்றேன் அப்படின்னு சொல்ல மாட்டான். அப்படியே கம்முன்னு தான் இருப்பான், கேட்டுட்டு தான் இருப்பான். ஏன்னா அவன் தப்பு இல்லை, ஏன்னா அவனை மாயத்தால வச்சு அமுக்கி வச்சிருக்காரு பகவான். அவனுக்கு எப்போ கொடுப்பாரு பாருங்க, 70 ஸ்லோகத்துக்கு மேல்தான் அவனுக்கு சுதந்திரம் கொடுப்பாரு பகவான். அப்பதான் பேச ஆரம்பிக்க போறான். சரி, இந்த இடத்துல என்ன சொல்றார்? உனக்கு எல்லா விதமான செயலையும் கொடுத்துட்டேன், வழிகாட்டல்படி நீ இருந்து பொருள்படுவான்றார். அப்படி இல்லைன்னா நீ இயற்கையை சார்ந்து செயல்படுவாய் என்றார். அப்ப இயற்கையை சார்ந்தன என்ன செயல்படுவாங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா, கேள்வி கேட்டேன். அப்போ அவர் என்ன சொல்றாரு பாருங்க, வழிநடத்தப்படுவாய், உமது இயற்கையின்படி நீ போரிட வேண்டியவனே அப்படின்றார். அப்படின்னா என்ன ஆகும்? அர்ஜுனன் வந்து சத்திரியன் தானே பிரபு. சத்திரியன் வந்து ரஜோகுணத்துலதான் இருப்பாரு. அவருடைய கடமையை வந்து போர் செய்யறது, மக்களை காப்பாத்துறது தான். ஆக இயற்கைன்னா உன்னுடைய இயல்பு என்னவோ அதுபடி போரிடு. ரஜோகுணத்துலதான் சத்திரியன் இருப்பான். ஹரே கிருஷ்ண மத ஹரி போல் ஹரி போல். இயற்கைன்னு சொன்னாவே அந்த பௌதிகம் தான், அது பௌதிகம் தான். அப்ப நீ அது ஏதோ ஒண்ணு சார்ந்து நீ செய்ய போற. இந்த இடத்துல ரொம்ப நம்ம அதான் ரொம்ப இது அடுத்த பதம் பாருங்க, படிச்சுட்டு நம்ம விளக்கம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 60வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்வபாவஜேன கௌந்தேய நிபத்தஸ்வேன கர்மணா கர்த்தும் நேச்சசி யன்மோஹாத் கரிஷ்யஸ்ய வசோபிரத். எங்க போயிட்டீங்க? ஹலோ. மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்பட நீ மறுக்கின்றாய். ஆனால் குந்தியின் மகனே, உனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படி செயல்படுவாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அது இப்ப முன்னாடி என்ன சொன்னாரு பாருங்க, இயற்கையின்படி நீ போரிடல் ஈடுபட வேண்டியவனே அப்படின்றார். அதுக்கு முன்னாடி சாபம் விடுற மாதிரி சொன்னார் இல்லைங்களா? இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, எனது வழிகாட்டின்படி செயல்பட்டாய், கரெக்டா செயல்பட்டீன்னா உனக்கு முத்தி, இல்லைன்னா உனது இயற்கையின்படி. அப்போ இயற்கையின் இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, மயக்கத்தின் காரணத்தால் இயற்கை என்னது? சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணம். அப்போ உன்னுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனா இப்ப இருக்கிற அர்ஜுன் பிரசன்ட் என்ன குணத்துல இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரசோகுணத்துல தான் இருக்கிறார். மயக்கத்தின் காரணத்தால் எனது வழிகாட்டலுக்கு ஏற்ப நீ செயல்பட நீ மறுக்கின்றாய். ஆனால் குந்தியின் மகனே, உனது சுபாவத்தினால் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படியே செயல்படுவாய் அப்படின்றார். அப்போ அவனுக்கு வந்து 2 விதமான வேற்றுமை கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். சொல்ல வர்றார். பிறப்பால் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பகவானுடைய அம்சம் தான், எல்லாருமே பகவானுடைய அம்சம் தான். ஆனா வந்து தேவர்களுடைய வரப்பிரசாதம் அவங்க 5 பேருமே இல்லைங்களா? அவங்களுக்கு சுபாவமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு பக்தி சொல்லி சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணணும், தர்மத்தை தெரிஞ்சவங்க, எது தர்மம் எது அதர்மம் தெரிஞ்சு அவங்க செயல்படுறவங்க. ஆனா இந்த இடத்துல மாயத்தினால கட்டுன்றதுனால இந்த செயல்பாடு அவங்களுக்கு புத்தியில ஏறல.
அதுதான் சொல்ற, சுபாவம் உங்களுடைய சுபாவத்தில் வற்புறுத்தப்பட்டு நீ அதன்படி செயல்படுவாய் அப்படின்றார். அப்ப இன்னும் விளக்கமா பாருங்க, இந்த இடத்துல சொல்ல வர்றது, எப்படி இருந்தாலும் ஒருவன் அவன் இயற்கைப்படி செயல்பட வேண்டியவனே அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்களை சார்ந்து. இயற்கைனாவே முக்குணம் தான், சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணம். அப்ப கிருஷ்ணர் ஆணையபடி ஒருவன் செயல்பட மறுத்தால் அவன் தனது சுபாவத்தால் வற்புறுத்தப்பட்டு அதன்படி செய்ய வேண்டியிருக்கும். அப்போ அவன் ரொம்ப ஆன்மீகவாதி தான் அர்ஜுனன், நல்ல புத்திமான் தான். ஆனா வேதத்தை சார்ந்து செயல்படலைன்னா அவர் இயற்கையை தான் போயிடுவார். அப்ப எங்க போயிடுவார்? சத்துவத்துல போயிடுவார், ரசோல போயிடுவார், தமோல போயிடுவார். அப்ப என்ன நடக்கும் பாருங்க, வீழ்ச்சிதான் நடக்கும், வீழ்ச்சிதான் நடக்கும். அவரு அந்த ஆன்மீகத்தில் தொடர்பு மீண்டு வர முடியாது, கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். அப்ப எனது தேர்வு என்ன? பகவான் கிருஷ்ணரை பின்பற்று, இல்லைன்னா முக்குணங்களை பின்பற்று. முக்குணங்களை பின்பற்றனா என்ன ஆகும்? பிரச்சனை தான் வரும் அவருக்கு. அதே சத்துவத்துல இருந்தாருன்னா கொஞ்சம் சுதாரிச்சுப்பார். ரசோல தமோல போனாருன்னா தப்பு தப்பா செயல்பட ஆரம்பிச்சிருவார். அப்போ ஒருவன் பகவான் கிருஷ்ணரை கீழ்ப்படியே மறுத்தால் இந்த நிலைமை தான். ஆனா பகவான் என்ன பண்றார்? 59 சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இப்ப 61 சொல்றார். என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியா, நான் படிச்சிடறேன் மாதாஜி, நான் படிச்சிடறேன். ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளிகளும் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுழு கடவுளை வழி நடத்துகிறார். எப்படி வழி நடத்துறாரு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன செயல்படுறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி அவரு அது நம்ம அக்செப்ட் பண்றார். நீ துன்பத்தை செஞ்சாலும் சரி அதுக்கும் அக்செப்ட் பண்றார், இன்பத்தை பண்ணாலும் அதுக்கு அக்செப்ட் பண்றார். பகவான் நம்ம சுதந்திரம் கொடுத்திருக்காரு. எதுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்காரு பாருங்க. எல்லாமே நம்மளோட அவருடைய அம்சம் இல்லையா, பகவானுடைய அம்சம் இல்லையா. இப்ப நம்ம பிள்ளைகள் தான் இருக்காங்க, நம்ம பேர பிள்ளை இருக்காங்க, நம்ம பிள்ளைகள் இருக்காங்க. நம்ம சாப்பாடு போடாம விட்டுருவோமா? இல்லைங்களா? அவங்களை படிக்க வைக்காம விட்டுருவோமா? எல்லாமே நம்ம செஞ்சுதான் கொடுத்தாகணும். எல்லா விதமான ஞானத்தையும் நம்ம கொடுத்துதான் ஆகணும், இல்லைங்களா? அதெல்லாம் நம்மளோட தர்மம். அதுதான் பகவானுடைய தர்மமும் அதுதான். இந்த உடலை கொடுத்துட்டார், உள்ளுக்குள்ள ஆத்மாவையும் கொடுத்துட்டார், செயல்படுறதுக்கான காரணத்தையும் கொடுத்துட்டார். இதுதான் காரணம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு வேதங்களை சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணுங்க இப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். இதுக்கு மேல அவர் என்ன செய்யணும்? அதுக்கு நாம தான் செய்யணும், இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அழகா சொல்றாரு. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழியும் இவர்களின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுறு கடல். இப்ப 63 சொல்றதுக்கு பகவான் இதெல்லாம் கோடிட்டு காட்டினார். ரொம்ப அழகா கொண்டு வர்றாரு பாருங்க. 59 இருந்தே கொண்டு வர்றாரு பாருங்க. கடைசியில் 63 சொல்ல போறார். என்ன சொல்ல போறார்? எல்லாமே உன்னுடைய சாய்ஸ்ரா போடா அப்படின்னு போறார். இப்ப அது ரொம்ப அழகா இந்த கொண்டு வர்றாரு நம்மள. அப்ப பகவானே எஜமானர், அவரே வழிநடத்துபவர். பகவானை ஒவ்வொருடைய இதயத்திலும் வீட்டுள்ளார். அவர் நம்மை நமது கடந்த கால செயலையும் ஏற்ப வழி நடத்துகிறார். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, 2வது பாயிண்ட் பாருங்க. அவர் நம்மை நமது கடந்த கால செயல்களை ஏற்ப வழி நடத்துகிறார். அப்ப கடந்த காலம்னா நமக்கு என்ன பாவம் பண்ணும் புண்ணியம் பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லைங்களா? ஏதோ ஒரு இடத்துல நாம ஒரு புண்ணியம் பண்ணனால்தான் இந்த இடத்துல கீதையை நம்ம படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருக்கு. அங்க இருந்து வெளிநாட்டுல இருந்து இப்ப இங்க வந்து ஸ்லோகம் படிக்கிறாங்க. இது வரைக்கும் எனக்கு ரொம்ப நாளா என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமா 2-3 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. தீட்சை வாங்கினவங்க தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவங்க அங்க இருந்து இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பகவானுடைய அனுகிரகம் அவங்க இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. நமக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கு. அவங்களுக்கு மாத்திரம் கிடையாது, எல்லாருக்குமே இருக்கு. இப்ப நம்முடைய அதாவது தமிழ் டீமோட ஹெட் இருக்காங்க, தாரணேஸ்வரி மாதாஜி சொல்லுவோம், தாரணேஸ்வரி. அவங்க என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா,
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப நாம வந்து 56வது பேட்ச் நம்ம முடிச்சோம் இல்லைங்களா? நான் அவங்க கிட்ட வந்து சேரும்போது 9வது பேட்ச்லயே போய் சேர்ந்தோம். அப்போ கொரோனா டைம் முன்னாடி. கொரோனா டைம் தான். இன்னும் முன்னே இல்ல. கொரோனா டைம்ல நான் சென்னை இஸ்கான்ல படிச்சிருந்தேன். கொரோனா டைம்ல தான் அப்ப கொரோனா முடியும் போது அந்த ஸ்டேஜ்ல பாத்தாஜி கிளாஸ் எடுக்கும்போது அப்ப நம்ம இருக்கோம். அப்ப அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி நான் பகவத்கீதையே படிச்சதே கிடையாது, தொட்டதே கிடையாது. எங்க வீட்டுல ஆனா எங்க அப்பா வந்து பகவத்கீதை புக்கு வாங்கி வச்சிருக்காங்க. தொட்டதே கிடையாது. யதார்த்தமா நான் அதை தொட போய் அப்பதான் எனக்கு வந்து பகவத்கீதை என்னன்னு தெரிய வந்தது. அதை ஓபன் பண்ணி பிரிச்சு படிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அது ரொம்ப நாளாவே இருக்கு அந்த புக்கு. எங்க அப்பா, எங்க தாத்தா அந்த மாதிரி வச்சிருந்தாங்க புக்கை. இது மாதிரி எல்லார் வீட்லயும் நடக்கும். எல்லார் வீட்லயும் இருக்கும். ஏன்னா முன்னோர்கள் எல்லாமே கீதையை படிக்காம இருந்துக்க மாட்டாங்க. எல்லாரும் யாரோ ஒருத்தர் படிச்சிருப்பாங்க. அப்ப அந்த மாதாஜி என்ன சொல்றாங்கன்னா, அந்த புக்கை நான் படிச்சு ஓபன் பண்ணி பார்த்தேன். பார்த்த உடனே இந்த மாதிரி கீதை இதை பத்தி எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா முழுமையா தெரியல. சரி ஒரு மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணுவோமே சொல்லிட்டு அட்டன் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் முழுமையாயிட்டாங்க அவங்க. அப்ப ஏதோ ஒரு இடத்துல நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம். புண்ணியம் பண்ணனால்தான் இந்த கீதையை படிக்கிறோம். பகவானோட உணர்வோட நம்ம செயல்பட ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? அவர் நம்மை கடந்த கால செயல்களுக்கு ஏற்ப வழி நடத்துகிறார். அஜிமுலா மாதிரிதான். அஜிமுலானா அப்படித்தானே இல்லைங்களா? பிரம்மச்சாரியா இருந்து கிரகஸ்தனா வரும்போது தவறான உறவுல போய் மாட்டிக்கிட்டு கடைசியில இலக்கம் தருவாயிலே பகவானுடைய நாமத்தை சொல்லி கடைசியில என்ன ஆச்சு பாருங்க போனச்சு. அதாவது இந்த வாழ்நாள்லயே அவன் பிரம்மச்சார விரதம் இருந்தான். ஒரு ஆச்சாரி கிட்ட அடிபணிஞ்சு சேவை பண்ணிட்டு இருந்தார். அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணிட்டு இருந்தார். அந்த புண்ணியகாரை செஞ்சதுனாலதான் இறக்கும் தருவாயிலே முத்திக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிட்டான். அவ்வளவு கொலை என்னமோ பண்ணான். சண்டால புத்திலாம் இருந்தான். கடைசியில என்ன ஆச்சு பாருங்க. அப்போ கடந்த காலம் ஏதோ ஒரு காலத்துல நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் சொல்ல வர பகவான் வழி நடத்துகிறார். உடல் பௌதீக சக்தியால் அளிக்கப்பட்டு ஒரு இயந்திரம் என்று வர்ணிக்கப்படுகிறது. இது களம். இந்த களத்தை வச்சு நாம என்ன பண்ணணும்? பகவானுக்கு தொண்டு செய்யணும். ஒருவன் தனது முந்தைய ஆசைகளுக்கு ஏற்ற போல் செயல்பட ஜட இயற்கேன் அவனுக்கு இவ்வுடல் தந்து உள்ளது. அப்படிதானங்க. இப்ப அடுத்த பிறவி நம்ம வேணுமா வேணாமான்றது நாம தான் தீர்மானிக்கிறோம். அதுதான் திரும்ப திரும்ப சொல்றோம். பகவான் தீர்மானிக்கப்படவில்லை, நாம தான் தீர்மானிக்கிறோம். அது பகவான் அக்செப்ட் பண்றார். ஓகே அனுபவின்றார். இந்த உடல் தான் வேணுமா? ஒண்ணு மனுஷனா போறியா மனுஷனா போ, மிருகமா போறியா மிருகமா போ, இல்ல மரம் செடியா போறேன்னா மரகம செடியா போ. அது உண்மை செயல் மூலியமா அப்படின்ற வேதங்கள் மூலியமா அது நாம தான் ஆசைப்படுறோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 62. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். பரதவழி தோன்றலே, அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கார். பகவான் கிட்ட முழுமையா சரணாகதி அடையணும். சரணாகதி அடைஞ்சிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும். சந்தோஷம் சொல்ல மாட்டேன், சந்தோஷம் சொல்லவே மாட்டேன். சந்தோஷம்னா அது பௌதிகம் தான். ஆனா ஆன்மீக சந்தோஷம் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஆன்மீக சந்தோஷம்னா பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நான் பகவானுக்கு எப்பவுமே செய்யற விட இன்னைக்கு ஒண்ணு எக்ஸ்ட்ராவே நான் ஒரு டிஷ் செஞ்சிருக்கேன் பகவானுக்கு. நான் எப்பவுமே 5 பதார்த்தம் வைப்பேங்க. 5 விதமான உணவு செய்வேன் பகவானுக்கு. இன்னைக்கு நான் ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா செஞ்சேன். அது ஒரு ஆனந்தம், பேரானந்தம் அது. ஏன்னா பகவானுக்கு செஞ்சது இல்லையா? நம்ம பிள்ளைகளுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 5 விதமான டிஷ் செஞ்சிருக்கோம்ப்பா. டேய் அப்பா இன்னைக்கு பஜ்ஜி செஞ்சிருக்கேன், சூப்பரா இருக்குடா, பஜ்ஜிக்கு சட்னி சூப்பரா பண்ணிருக்கேன், நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாடுறா அப்படின்னு எவ்வளவு ஆனந்தம் படைறோம். அது பௌதிகம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அது நம்ம கடமை, பிள்ளைகளுக்கு செய்யற கடமை அது இல்லைங்களா? ஆனா பகவானுக்கு செய்யற கடமை பாத்தீங்கன்னா முக்தி. பகவானுக்கு செய்யற செயலும் முக்தி. ஆனா அதே பிள்ளைகள் செய்யறது வந்து முக்தியும் கிடைக்கும், சொர்க்கமும் கிடைக்கும். ஏன்னா கடமையை கரெக்டா செய்தே போனாங்கன்னா சொர்க்கம் கிடைக்கும். அப்போ பிள்ளைகளுக்கு செய்து என்னுடைய தர்மம், இது என்னோட கடமை அப்படின்னு நினைச்சு செஞ்சுட்டு பற்றற்ற தன்மையா செஞ்சாதான் முக்தி இல்லைங்களா? ஆனா ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கம் கிடைக்கும், சொர்க்கமும் கிடைக்கும் முக்தியும் கிடைக்கும். ஆனா பற்றற்ற தன்மையா தான் போனாதான் முக்தி கிடைக்கும். பற்றோட இருந்து தன்னுடைய கடமையை குழந்தைக்கு செய்யும் போது பாத்தீங்கன்னா சொர்க்கம் கிடைக்கும். இந்த விஞ்ஞானத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும் நமக்கு இல்லைங்களா?
இன்னும் விரிவா பார்க்கலாம் பாருங்களேன். அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. எப்படி? தெய்வீக அமைதி கிடைக்கும் நமக்கு. உன்னதமான நித்திய தாமம் கிடைக்கும். நித்தியமான தாமம் நமக்கு கிடைக்கும். தாமம்னா இடம் இல்லைங்களா? பகவானுடைய தாமம் நமக்கு கிடைக்கும். அவருடைய கோவில், அவருடைய வைகுந்தம், பகவானுடைய வைகுந்தம். பகவானுடைய வைகுந்தம் சொல்றதும் நம்மளோட வைகுந்தம் தான். அது நம்ம வீடு, சொந்த வீடு. அது உன்னதமான நித்திய இடம் நமக்கு கிடைக்கும். அப்ப ஜடவாழ்வில் எல்லா துன்பங்களிலிருந்து விடுபடவும் உன்னத இடத்தை அடையவும் உங்கள் இதயத்தில் வீட்டிற்கும் பரமபுருஷ முழுமுழு கடவுளை சரணடையுங்கள். பகவான்கிட்ட நாம முழுமையாக சரணாகதி அடையணும் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா 59 இருந்து அழகா கொண்டு வர்றார் பகவான். எங்க அர்ஜுனனை கொண்டு வர்றார். இந்த அத்தியாயத்துல 63வது ஸ்லோகம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம். ஏன்னா எல்லாருமே புரிஞ்சுக்கணும் இந்த அத்தியாயத்துல இந்த ஸ்லோகத்தை ஏன் பகவான் சொல்றாருன்னா. ஏன்னா 59 இருந்து அழகா கொண்டு வர்றாரு பாருங்க. ரொம்ப சிறப்பா கொண்டு வர்றாரு. இதுல என்ன சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது தே ஞானம் ஆக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யை தத் அசேஷேன யதேச்சசி ததா குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனித்து சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஆப்ஷன் கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா சொல்லிட்டார். இந்த இடத்துல பாருங்க 700 ஸ்லோகத்துல இந்த இடத்துல வந்து சொல்றார், எல்லா ரகசியமான விஷயத்த நான் சொல்லி கொடுத்துருண்டா கிருஷ்ணா, அர்ஜுனா. ஞான யோகம், அதாவது ராஜயோகம், கர்ம யோகம், பக்தி யோகம், எல்லா யோகத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன். தத்துவம் கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ஆனா நீ அதை புரிஞ்சு செயல்படுறது உன்னுடைய சாய்ஸ்ன்றார். அதை நான் தீர்மானிக்க மாட்டேன், நீ தான் தீர்மானிக்கணும்ன்றார். ஆனா என்னுடைய கடமை என்ன? நான் உனக்கு சொல்லி தரணும். வேதங்கள் மூலியமா உனக்கு எல்லா விதமான ஞானத்தையும் கொடுத்துட்டேன். ஆனா ஞானம் கிடைச்சிச்சு உனக்கு. ஆனா நீ தான் செயல்படணும். அதை அறிஞ்சு நீ செயல்பட்டுக்கணும்ன்ற. இது அவருக்கு மாத்திரம் இல்ல, நமக்கு எல்லாருக்குமே அதுதான். இது யாரெல்லாம் வழி நடத்துறாங்களோ இதை செயல்பட்டு இதை புரிஞ்சு நாம செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு முக்தி தான். இது நம்முடைய வாழ்வியல் இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றார். இவ்வாறு ரகசியமான காட்டில மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ விரும்புவதை செய்கின்றார். அப்ப எவ்வளவு பெரிய விஷயம் கொடுத்துறாரு பாருங்க இல்லைங்களா? நம்ம வாய்ப்பு தராரு பகவான். முழுமையாக கவனித்து நம்ம சிந்தனை செய்ய வேண்டும், சிந்திச்சு செயல்படணும். குருஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம குருஜி, ஒரு சின்ன சந்தேகம். அவர் 2வது அத்தியாயத்திலேயே உன்னிடம் சரணடைந்த சீடன் நான், நீ என்ன சொல்றியோ அது கேட்கிறேன் கிருஷ்ணான்னு சொல்லிடுறாரு தானே. அப்படியே இங்க மட்டும் அவர் சந்தேகம் வந்துருது. நீ செஞ்சா செய்யாட்ட போப்பா உன்னோட இஷ்டங்கிற மாதிரி பேசிட்டாரு. அதுதான் மாதாஜி. அது நீங்க 2வது கேட்டீங்க தெரியுங்களா? அந்த ஞானத்தை கொடுத்தாரு இல்லையா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் வர்ணாசி தர்மத்தையும் கொடுத்துட்டாரு. கொடுத்த பிறகு 3வது அத்தியாயத்துல கர்ம யோகத்துல ரொம்ப அழகா விளக்கமா கொடுத்துட்டு வந்தார். ஆனா கடைசியில ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க. அவன் 25, 26 கேட்டான் பாருங்க. கிருஷ்ணா, நீ என்ன சொல்ற தெரியுமா? அதாவது செய்யவும் சொல்ற, செய்யாமல் இருன்னு சொல்ற. எனக்கு ஒண்ணுமே புரியல கிருஷ்ணா, குழப்பமாகுதுன்றான். அதுல மாத்திரம் சொல்லல, 4வது அத்தியாயத்திலையும் சொல்றான். 5வதுல பகவானுடைய பக்தியில கலந்து சொல்றார், அதுலயும் சொல்றான் அர்ஜுனன். ஏன்னா அவனுடைய சிந்தனையை வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து திகர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். நமக்குதான் அது அந்த கேள்வியை உண்டாக்கினே இருக்கிறார் அவனை. அப்போ 9லயும் ராஜ வித்தியா ராஜ குவியத்துல நிறைய விளக்கம் கேட்கிறான். 8வதுல பாருங்க பரத்தை அடைகளை பத்தி கேட்கிறான். எப்படி கிருஷ்ணா நான் பரத்தை அடைய முடியும்? எனக்கு வாதம் கம்பெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி நான் உன்னை ஹரிநாமத்தை சொல்லி எப்படி பண்ண முடியும்? அதையும் கேட்கிறான். குலசேகர ஆழ்வார் கேட்ட மாதிரி கேட்கிறான். 9லயும் 7லயும் கேட்கிறான், 9லயும் கேட்கிறான், 10லயும். அதனாலதான் பகவான் என்ன பண்றாருன்னு அவனை மோட்டிவேட் பண்ணிட்டே வர்றாரு, நிகர் பண்ணிட்டே அவனை வந்து கேள்வி கேட்க வச்சுட்டே வர்றாரு. அவரை கடைசியில வந்து இந்த 63ல வந்து நிறுத்துறாரு அவனை கொண்டாந்து. இதுக்கு அப்புறம் அவன் என்ன கேட்பான் பாருங்க. இப்பவும் பேச மாட்டான்.
இப்பவும் பேச மாட்டான். இப்போ இந்த கல்லூரி மகமா தான் இருப்பான். அப்படியே சைலண்டா தான் இருப்பார். அவர் எப்ப பேசுறாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதா. நீங்க என்ன சொல்றாருன்னா, முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ விரும்புவதை செய் அப்படின்ற. உனக்கு பௌதிகம்னா என்ன, ஆன்மீகம்னா என்ன, அந்த 2 ஞானத்தையும் கொடுத்துட்டேன். இப்போ மாதாஜியோட புஷ்ப மாதாஜி நேற்று கேட்ட கேள்வி கூட இன்னைக்கு விளக்கம் பாருங்க, எப்படி ரொம்ப அழகா கொடுத்துன்னு வராரு பாருங்க. பகவானே கொடுத்துன்னு வராரு. 2 விதமான ஞானத்தையும் நான் கொடுத்துட்டேன். பௌதீக ஞானம், ஆன்மீக ஞானம் 2மே ஒன்னா இருந்துட்டுன்னு வச்சுங்களேன், அவன் தான் கர்மயோகி. அவன் தான் கர்மயோகி. பௌதிக ஞானம்ன்றது ஒரு நல்ல ஒரு உயர் உத்தியோகத்துல இருப்பாங்க. கலெக்டரா இருப்பாரு, மினிஸ்டரா இருப்பாரு, டாக்டரா இருப்பாரு, இன்ஜினியரா இருப்பாரு. அது பௌதிக ஞானம். அதுவும் புத்தி தான். ஆனா அந்த புத்தியில உள்ளவங்க எவ்வளவு பேர் பணம் சேர்த்துக்கிறாங்க, கொள்ளடிக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு அர்த்தம் பாருங்க, எங்கேயோ ஒருத்தல சேலம் பக்கத்துல, எங்க ஒருத்தர் வேலூர், எங்கேயோ ஒருத்தல கிட்னியை கட் பண்ணி காசு சம்பாதிக்கிறாங்க. ஏழை மக்கள்கிட்ட திருடி சம்பாதிக்கிறான். ஒரு டாக்டர் படிச்சவன் இத்தனைக்கும் ஒரு எம்எல்ஏவா இருக்கிறான். அவனுக்கும் புத்தி இருக்கு, அவனுக்கும் ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை எப்படி யூஸ் பண்றான் பாருங்க, பணம் ஈட்டுறதுக்கு யூஸ் பண்றான் சரிங்களா? அப்போ ஆன்மீக ஞானமும் ஆன்மீக புத்தியும் இருக்கணும், பௌதீக புத்தியும் இருக்கணும். 2மே இருந்தாதான் கர்ம யோகி. அதுதான் பகவான் சொல்றார். அந்த யோகத்தை நான் கொடுக்குறேன். அந்த யோகத்தை வர்ணனை எப்படி வரணும்? பக்தியில இருந்தாதான் வரும். பக்தியில் இல்லைன்னா வரவே வராது. பக்தியில் இல்லைன்னா கண்டிப்பா வரவே வராது. பக்தி யோகம் தான் சிறந்ததுன்றார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க இன்னும் விளக்கமா சொல்றாப்ப, 2 விதமான பாதை. ஒண்ணு பௌதீகம், ஒண்ணு ஆன்மீகம். நீ எதிர செயல்பட போற. பௌதீகத்துல போனீங்கன்னா இயற்கை சார்ந்து இருப்ப. எங்க சொன்னார்? இப்பதான் சொன்னார். 59ல சொன்னார், 58ல சொன்னார், 60ல சொன்னார். அப்ப சரியான முடிவு எடுப்பது நம்முடைய பொறுப்பு. ஆன்மீகமா பௌதிகமா இல்லைங்களா? அப்ப ஜீவாத்மா சின்னஞ்செரு சுதந்திரம் கொடுத்துருக்கார் பகவான். ஆனா கடவுள் பகவான் தலையிடுவதே இல்லை. அதுல நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். நீ எந்தத்துக்கு எது ஒன்னா வா, இதுலயே வா, அதுலயே வா, எதுல ஒன்னா இப்போ இது பண்ணிக்கோ. ஆனா ஒண்ணுதான் சாய்ஸ், ஒரே சாய்ஸ் தான். ஒண்ணு பௌதிகம் போ, இல்லைன்னா ஒண்ணு ஆன்மீகத்துக்கு வா. பௌதிகம் போனா திரும்ப திரும்ப இங்கதான் சொர்க்கம் போவ, இங்க வருவ, சொர்க்கம் போவ, இங்க வருவ, அவ்வளவுதான். ஏன் நம்ம லோகத்துக்கு வரமாட்டேன் இல்லைங்களா? அதுக்கு பகவான் நமக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். 64 என்னென்ன சொல்ல போறார் பாருங்க, ஒண்ணா சொல்ல போறார். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வகுஹ்யதமம் பூயः சுணு மே பரமம் வசः இஷ்டோசி மே திருடம் இதி ததோ வக்ஷ்யாமி தேஹிதம். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் என்னுடைய அறிவுரைகளில் மிகவும் உன்னதமான, எல்லாவற்றிலும் மிக முக்கியமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இது உனது நன்மைக்காக என்பதால் என்னிடம் இருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு பாருங்க. இப்போ 63ல உனக்கு எல்லா விதமான கொடுத்துட்டேன், நீ செயல்பாடு, உன்னுடைய எப்படியா செயல்பட்டுக்கோ அப்படின்றார். 2 விதமான செயல்பாடு, அது எது நீ சூஸ் பண்ணிக்கோன்ட்டார். ஆனா இதுல என்ன சொல்றாரு பாரு, நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் அப்படின்றார். என்பதால் என்னுடைய அறிவுகள் மிகவும் உன்னதமான, எல்லாவற்றையும் மிக மிக ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு கூறியிருக்கிறேன். அப்ப என்ன சொல்றாரு, இஃது உனது நன்மைக்காக என்பதில் என்னிடமிருந்து கேட்பாயாக. திரும்ப உனக்கு சான்ஸ் கொடுக்குறாரு பகவான். திரும்ப உனக்கு சான்ஸ் கொடுக்குறாரு. உனக்கு இன்னும் ஏதாவது டவுட் இருந்தா கேளு அப்படின்னு. இன்னும் டவுட் இருந்தா கேளு, நான் சொல்றேன்றார் பகவான். அப்ப பகவான் கிருஷ்ணர் மிக மிக ரகசியமான ஞானத்தை வெளியிடுகிறார் நமக்கு. அதாவது 9வது அத்தியாயத்துல ராஜ வித்யா ராஜ குவியோகத்திலே பகவான் ரொம்ப ரகசியமான ஞானத்தை நிறைய கொடுத்திருக்கிறார். அதுவே போதும் நமக்கு, அதுவே நமக்கு போதும், அந்த ஞானமே நமக்கு போதும். ஆனா இன்னமும் அவர் என்ன, உன்னை கேட்கறதுக்கு நீ கேளுன்ற, நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன், உன்னை கேள்றான்னு அவர் அந்த இந்த பதம் மூலியமாக, 64வது பதம் மூலியமாக நமக்கு தெளிவுபடுத்துறார். அப்ப நமக்கு என்ன மாதிரி இன்னும் டவுட் இருக்கணும் நமக்கு. அர்ஜுனை விடுங்க, நமக்கு என்ன ஒன்றும் பகவானுக்கு ஆன்சர் வேணும். இப்ப ஒரு மாதாஜி சொன்னாங்க, 2வது அத்தியாயத்துல பகவான் கேட்டார், திரும்பவும் ஏன் அந்த மாதிரி சொல்ல வராருன்னு பகவான், அது அந்த மாதாஜி கேட்டாங்க.
அது மாதிரி நமக்கு அந்த நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, நம்மளும் தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. எது மிகமான ரகசியமான அறிவு? ரகசியம் என்னது? பிரம்மனை பற்றிய அறிவு. மிக மிக ரகசியம் எது? பரமாத்மாவை பற்றிய அறிவு. மிக மிக ரகசியம் என்னது? பகவானிடம் சரணடைவது. அப்ப யாரால் இந்த சாரத்தை புரிந்து கொள்ள முடியும்? பகவானுக்கு பிரியமான பக்தர் மட்டுமே தான் புரிந்து கொள்ள முடியும். அதுதான் பகவானுடைய எத்தனை விதமான உறவு கொள்ள முடியும் பகவான் கிட்ட. ஞாபகம் இருக்கா யாராவது? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கேட்ட கேள்வி எல்லாம் கரெக்டு, மாதாஜி ஒரு கேட்டாங்க, அதுவும் கரெக்டு தான். பகவான் இது செய்யின்னு சொல்ல, இந்த மாதிரிலாம் இருக்கு, உன்னுடைய தீர்மானம் என்னவோ அது செய், இப்படி செஞ்சா நல்லது, இப்படி செஞ்சா கெட்டதுன்னு தான் சொல்ல வர்றாரு அவர். அதை வச்சுதான் நம்மளும் புரிஞ்சுக்கணும். அது அன்னைக்கு சரண்டர்னு சொல்லிட்டாரு, திடீர் இந்த மாதிரி நீ உங்க இஷ்டம்னு சொல்றாருன்னா அவர் சொல்ல மாட்டாரு. எப்பவுமே பகவான் இது செய்யக்கூடாதுன்னு சொல்ல, அதான் முக்குணம் கொடுத்துருக்காரு. எதை வச்சு நீ மேலே வர முடியுமோ அதை செய். அது விளக்கெல்லாம் கொடுத்தாரு, மொத்த குணத்துக்கு என்னென்ன நடந்தா எது நல்லது, இது உணவோட என்ன உணவு சாப்பிட்டா என்ன குணம் வரும், யாரோட சேரணும், என்னென்ன பண்ணுறது எல்லா விவரம் கொடுத்துட்டாரு அவர். அதனால் நம்ம தான் அதை வச்சு மேற்கொண்டு நடவடிக்கை எடுத்துக்கணும். பகவான் எந்த நேரத்துலையும் செய்யின்னு சொல்றதே இல்லை, இது செய் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணன். அதனுடைய அறிவு கேட்ட மாதிரி சொன்ன பிரபு. ஹரே கிருஷ்ணன். ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட் தான் கரெக்ட் தான் பிரபு. அதாவது அது என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அழிவற்ற பாதை என்ன சொல்றாருன்னா, 3ஆவது அத்தியாயத்திலேயே கர்ம யோகத்திலேயே பௌதிக நிலை பாத்தீங்கன்னா அழிவற்ற பாதைன்றார். விளக்கம் சொல்றார். அந்த பாதை அழிவற்ற பாதை அப்படின்றார். திரும்ப திரும்ப அழிவற்ற பாதைன்னா உன்னுடைய வீழ்ச்சி அடையக்கூடிய செயல் அப்படின்றார். ஆனா இதை நீ செய்யறன்னா நான் சொல்லல, உன்னுடைய செயலுக்கு தகுந்த மாதிரிதான் அந்த மாய உன் வரா. என்ன மாயான்னு பாத்தீங்கன்னா குணமாய ஜீவமாய. அந்த ஜீவமாயா குணமாயா எங்கிருந்து வரும்? இந்த முக்குணங்கள் சார்ந்து வரும். இதெல்லாம் நீங்க 3ஆவது லெவல் வரும்போதுதான் விவரமா படிக்க முடியும். அது சுருக்கமா சொல்ல போனா இந்த முக்குணங்கள் சார்ந்த, முக்குணங்கள்னால நம்ம என்னெல்லாம் கஷ்டப்படுறோன்றத பகவான் ரொம்ப அழகா நம்ம கொடுக்குறாரு. அது எதுல கொடுக்குறாரு பாருங்க, 16ல கொடுத்திருக்கிறார். 16 என்ன அத்தியாயம் ஞாபகம் தான்? 16வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. அவரு 2 அதாவது 1, 2, 3 ஸ்லோகத்துல மாத்திரம் 26 தெய்வீக குணங்கள் சொல்லிட்டார். என்ன மாதாஜி? தெய்வீக குணங்கள் 26 சொல்லியிருக்காரு, அசுர குணங்கள் 4 சொல்லியிருக்காரு. 1, 2, 3 ஸ்லோகம் வரைக்கும் 26 குணங்களை சொல்லிட்டார். 4வது ஸ்லோகத்துல 6 விதமான அசுர குணங்களையும் சொல்லிட்டார். ஆனா 7ல இருந்து அந்த அத்தியாயம் முடிகிற வரைக்கும் 40 ஸ்லோகம் வரைக்கும் விட்டு வச்சு வாங்குறார். அந்த குணத்துல போகாத, அது மோசமான குணம், அழிவற்ற பாதையை கொண்டும் போகும், இதை செய்யாத, இதை பண்ணாத, எல்லா ஸ்லோகத்தையும் சொல்லி கொடுத்துனே வர்றார் பகவான். அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது ஒரு ஸ்லோகத்தையும் நமக்கு சொல்லி கொண்டு வர்றாரு. எங்க? 16வது அத்தியாயத்துல. அதுதான் 3லயும் சொல்றார். 3லயும் பாத்தீங்கன்னா கூட சொல்றார். 8ல பாத்தீங்கன்னா 8 விதமான கேள்வி கேட்கிறான் அர்ஜுனன். 8வது அத்தியாயத்துல பரத்தை எப்படி அடைதல்னு கேட்கிறான். 7 விதமான கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகா அவனுக்கு விளக்கம் கொடுத்துட்டார். விளக்கம்னா பதில் கொடுத்துட்டார். ஆனா 8வது கேள்விக்கு மட்டும் அந்த அத்தியாயத்துல முழுக்க சொல்றார் பரத்தை எப்படி அடைதல். ரொம்ப அழகான அத்தியாயம் அது. அது எல்லாமே நன்மை காரியமே சொல்றாரு. ஆனா 16ல பாத்தீங்கன்னா 6ல இருந்து கடைசி அந்த ஸ்லோகம் அந்த அத்தியாயம் முடிகிற வரைக்கும் கெடுதல் தான் சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. எல்லாமே இது தப்பு, இது செய்யக்கூடாது, இது பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்துட்டே வர்றாரு. அப்ப நம்ம எதை சூஸ் பண்ணணும்னு பாருங்க, இல்லைங்களா? அப்புறம் என்ன சொல்றாரு? ரகசியம் 9வது அத்தியாயத்துல ரொம்ப ரகசியமான ஞானத்தை கொடுக்குறாரு. ஞானம் என்ன கொடுக்குறாரு? பிரம்மனை அடையிற பற்றி அறிவை பத்தி கொடுக்குறாரு. பிரம்மனை அறியத்தை பத்தி கொடுக்குறாரு. 12ல என்ன சொல்றாரு? பரமாத்மாவை அறியதை பத்தி சொல்றாரு. 12ல 8ல இருந்து 12 பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பக்தியா கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். 12வது அத்தியாயத்துல 13ல பாருங்க, அந்த 24 மூலக்கூறுகளையும் பயன்படுத்தி அன்னமய்யா கோசா, பிராணமய்யா கோசா, விஞ்ஞானமய்யா கோசா, ஞானமய்யா கோசா, ஆனந்தமய்யா கோசா கொடுக்கிறார். அதுலதான் பகவானை அடைய முடியுன்றார். மிக மிக ரகசியமானது.
14 கொடுக்கிறார். 13 தவறா சொல்லிட்டேன், 13 ஞான யோகத்துல முதல் அத்தியாயம். அதுதான் பகவான் பாத்தீங்கன்னா 1ல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் கர்ம யோகத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு பாட்டு, இந்த பாட்டு. ஆனா பகவான் என்ன பண்ணதுங்களா, ரகசிய, அதாவது 13ல இருந்து 18 வரைக்கும் என்ன கொடுத்திருக்கிறார், ஞான யோகத்தை கொடுக்கிறார். ஆனா 7ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் பக்தியை கொடுத்திருக்காரு. பக்தி எப்படி கொடுத்துருக்காரு பாருங்க, ஆத்மா மாதிரி நடு உள்ள வச்சிருக்கிறார், சேஃபா வச்சுக்கிறார். பக்திக்கும் கர்மத்துக்கும் ஞான யோகத்துக்கும் நடுவுல பக்தியை கொடுத்துட்டார். அவ்வளவு சேஃபா கொடுத்துட்டார். அதுதான் ரொம்ப அழகா. அதான் அந்த விஞ்ஞானம் மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும், எப்படி நம்ம ஆத்மா நமக்குள்ள எவ்வளவு சேஃபா இருக்கோ அது மாதிரி இருக்கு. ஆனா ரெண்டுமே கர்மமும் சரி புத்தியும் சரி, அது நம்மள பாத்தீங்கன்னா இப்படி புச்சி இழுத்துன்னு போகும், எப்படி வேணாலும் சாயும் அது. நடுவுல இருக்கிற புத்திக்கு பாத்தீங்களா, பக்தி இருக்கு பாத்தீங்களா, அது எப்பவுமே சாயாது. அதுதான் அதுக்கு ரொம்ப சேஃபா நடுவுல வச்சிருக்காரு பகவான். பிரஷியஸ், அதான் பிரஷியஸ், நகைப்பெட்டி மாதிரி. மேல மூடி, கீழே இந்த இது இருக்கு, நடுவுல நகைய வைக்கிறோம், நகை மாதிரி அழகா வச்சிருக்காரு. நம்ம அது என்னது, அதுதான் நம்மளுடைய ஆத்மா. நம்முடைய ஆத்மா பக்தியில இருக்கணும். உடல் பௌதீகம். இந்த 24 மூலக்கூறுகளுமே பௌதிகத்துல போயிடும். எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த 8 விதமான நம்ம தெரிஞ்ச உடல், சூதல உடல், சூட்சம உடல் ரெண்டுமே எப்ப பார்த்தாலும் ஓடிடும் இல்லைங்களா. அப்போ இருக்கிற எத்தனை பேர், இப்ப நம்ம அகண்ட பாரத தேசத்துல 140 கோடி மக்கள் இருக்காங்க. அப்ப எல்லாருமே முத்தி கிடைச்சிருமே, ஏன் முத்தி கிடைக்க மாட்டேங்குது? அவதான் கர்மா. ஜனத்தொகை பெருத்துக்கிட்டே போகுது. காரணம் என்ன? அதே நம்ம சுதந்திரம் அடையும் போது மக்கள் தொகை எவ்வளவு இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு மக்கள் தொகை இருக்கு? அவ்வளவு பாவம் செஞ்சுட்டு இருக்கோம் நாம எல்லாருமே. இங்க பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா பகவான் என்ன சொல்ல தெரியுங்களா, அந்த காலத்துல, அதாவது அகண்ட பாரத தேச, அது அகண்ட உலகத்தை நான் உற்பத்தி செய்யும் போதே அப்பவே 84 லட்சம் உயிர் வாழியை நான் படைக்கப்பட்டுள்ளேன்றார். நம்ம எல்லாம் அப்பவே பிறந்தாச்சு, 84 லட்சம் உயிர் வாழியும் அப்பவே இருந்தாச்சு. ஆனா என்ன பண்றோம் பாரு, ஒரு 100-150 வருஷத்துக்கு மக்கள் தொகை எவ்வளவு கம்மியா இருந்தாங்க. அப்புறம் நம்ம என்னவா இருந்தோம், எல்லாம் அனிமலா இருந்திருக்கிறோம். நான் வேதத்தை வச்சு சொல்ல வரேன், நான் ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. அங்க வேதத்துல சொல்லி நம்ம ஆச்சாரிகள் சொல்லி கொடுத்ததை வச்சு நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். அப்ப நம்ம முன்னாடி ஒரு பூச்சா இருந்திருப்போம், புழுவா இருந்திருப்போம், ஏதாவது வகையில நம்ம இருந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம மனுஷனா வந்துட்டோம். திரும்பவும் நாம அனிமலா போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எப்படி? நாம பௌதிகத்துல போகுது இல்லைங்களா. அப்ப பக்தியை நாம மிக மிக ரகசிய ஞானம். அந்த ரகசியத்தை என்ன சொல்றாரு, பகவான் கிட்ட சரணாகதி அடையதுதான் மிக மிக ரகசிய ஞானம். பிரம்மன் அடையதை பத்தி பிரச்சனையே இல்லை. பிரம்மன் அடையதை பத்தி, ஏன்னா ஜீவாத்மாவுடைய அடுத்த நிலை பிரம்ம நிலை தான். ஜீவாத்மாவுடைய அடுத்த நிலை பிரம்ம நிலை தான். அது கனிஷ்டக அதிகாரி. மத்தியம அதிகாரி பரமாத்மாவை உணர்வான். ஆனா பகவான் உணர்வுனா உத்தம அதிகாரி இல்லைங்களா. அப்ப யாரால் இந்த சரத்தை புரிந்து கொள்ளும், பகவானுக்கு பிரியமான நண்பன் என்பதால் மட்டுமே புரிஞ்சு முடியும். அப்ப 5 விதமான உறவு பகவானுக்கு வைக்கலாம். எப்படி உறவுக்கலாம்? அந்த கேள்வி கேட்டேன், யாருமே சொல்ல நீங்க அதை 5 விதமான உறவு பகவானுக்கு. என்னென்ன உறவு ஞாபகம் இருக்குங்களா? அம்மா, அப்பா, தாசி, ஃப்ரெண்டு, குழந்தை. இந்த 5 விதமான உறவு பிரபுஜி தான் எடுத்து வச்சு அதுக்குள்ளே கண்டினியூஸா வந்துருச்சு உங்களுக்கு, அதால நான் சொல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே சரி, இப்ப இந்த இடத்துல இன்னும் பகவான் மோட்டிவேட் பண்றார் 65ல. நாளைக்கு படிக்கலாமா? டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 16வது இது நாளைக்கு படிப்போம். இனி நாளைக்கு ரொம்ப ரொம்ப இனி நான் வர ஸ்லோகம் ரொம்ப அழகா இருக்கும். இதுல என்ன கொடுக்குறாரு பாருங்க, ஒன்னு சொல்றார். 66ல சொல்ற சத்தியம் பண்றார், டேய் எழுந்து போர் பண்றா, உனக்கு எல்லா விதமான பாவத்தையும் நான் போக்குறேன்டா, சத்தியம் பண்றார் இந்த ஸ்லோகத்துல. உன்னை காப்பாத்துறேன்டான்னு 66ல சொல்றார். ஒரு ஸ்லோகம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கும். ஆனா அந்த கல்லூரி மங்க கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு மாயத்தில் இருக்கான். நாமளும் அப்படிதான். எங்க சொல்றான் பாத்தீங்களா? 73ல தான் சொல்றான். 75 அது பாத்தீங்கன்னா அப்படியே சொல்லிட்டே வந்துட்டு கடைசியில சொல்றான் அர்ஜுனன், மயக்கமெல்லாம் தீர்ந்துருச்சு கிருஷ்ணா நான் போறதுக்கு ரெடி ஆயிட்டேன்டா கிருஷ்ணா அப்படின்றான். 73ல சொல்றான். 73ல நான் ரெடி ஆயிட்டேன்டா கிருஷ்ணா, போர் பண்றது ரெடி ஆயிட்டேன்டா அப்படின்றான்.
அதுக்கப்புறம் 5 ஸ்லோகம். யாருக்கு கடைசியா 5 ஸ்லோகம் வருது? சஞ்சயனுக்கு போகுது. சஞ்சயன். சஞ்சயன் அந்த 5 ஸ்லோகத்தை அவர் தான் முடிவுரைக்கிறார். அங்க ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகத்துல திருதராஷ்டிரர் பேசினார். அதுக்கப்புறமா 2வது ஸ்லோகத்துல இருந்து சஞ்சயன் பேசிட்டு இருந்தார். இங்க முடிவுரை கொடுக்கறது யாருக்குன்னா நம்முடைய வியாசர், பகவான் வியாசர் ரொம்ப அற்புதமா கடைசியில 5 ஸ்லோகத்துக்கு சஞ்சயன் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமாக இனி படிக்க படிக்க ரொம்ப நல்லா இருக்கும். அப்போமா நீ சனிக்கிழமை வரைக்கும் இந்த கிளாஸ் இருக்கு. சனிக்கிழமை நீங்க முடிச்சிடலாம் அந்த கிளாஸ் இன்னையோட. சனிக்கிழமை நம்ம கிளாஸ் வைக்கலாமான்னு பார்க்கலாம் கொஞ்சம். ஏன்னா சனிக்கிழமை கோவில் சேவைலாம் இருக்கு, பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சர்வநானா பாவனீய வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா